எல்லோருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா, ப்ரொஃபஸர் இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறது மவுஸ் கிளிக்ஸ். இந்த மவுஸ் கிளிக் எப்படி யூஸ் பண்ணுறது, ஏன்னா ரொம்ப முக்கியம். ஒரு அப்ளிகேஷன் ஆப்ரேட் பண்ணணும், ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணணும்னா மவுஸ் கிளிக் ரொம்பவே அவசியம். ஏன்னா மவுஸ் கிளிக்கில் லெஃப்ட் ரைட் கிளிக்ஸ் இருக்குது. ஸோ எந்த கிளிக் எந்த பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது அப்படின்றத கற்றுக்கலாம். ஸோ லெட்ஸ் லேர்ன் மவுஸ் கிளிக்ஸ். ரைட் கிளிக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மிடில் இருக்கிறது ஸ்க்ரால் பட்டனு, இந்த லெஃப்டில் இருக்கிறது லெஃப்ட் கிளிக். திரும்பியும் சொல்கிறேன், மவுஸை நீங்கள் எப்படி பிடிச்சிக்கணுன்னா இப்படி பிடிச்சிக்கணும். கை மவுஸ் மேலே இப்படி தான் இருக்கணும். சில பேர் கை இப்படி வச்சுப்பாங்க, சில பேர் கை இப்படி பண்ணுவாங்க. சரிங்களா? அப்படி பண்ணக்கூடாது. இப்படி கம்ஃபர்ட்டாக வச்சுட்டு மவுஸை லூஸாக இப்படி மூவ் பண்ணணும். நீங்கள் ப்ரெஸ் பண்ணி மூவ் பண்ணக்கூடாது. சும்மா மவுஸ் இப்படி கை இப்படி வச்சுட்டு இந்த பொசிஷனில் சும்மா ஒரு மூவ் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு ஸ்மூத்தாக எதுவும் டைட் இல்லாமல் உங்கள் மவுஸ் மூவ் ஆகணும். ஃபஸ்ட்டு. நம்பர் 2 என்ன பண்ணணும், மவுஸில் 2 இம்பார்ட்டண்ட் பட்டன்ஸ் இருக்குது. ஒன்று லெஃப்ட் கிளிக், இன்னொன்று ரைட் கிளிக். லெஃப்ட் கிளிக்ன்றது இந்த பாயிண்டர் ஃபிங்கர். லெஃப்ட் கிளிக் எப்போவுமே நம்ம பண்ணுவோம். இதை லெஃப்ட் கிளிக் சொல்வோம். நடுவில் இருக்கிறது ஸ்க்ரால் பட்டன் சொல்லுவோம். இது ஒரு பேஜிலேருந்து இன்னொரு பேஜ் மூவ் பண்ணுறதுக்கு, டாக்குமெண்ட் பண்ணுறதுக்கு, ஸ்க்ரால் பண்ணுறதுக்கு அதுக்கு யூஸ் ஆகும். திஸ் இஸ் ஸ்க்ரால் பட்டன். அடுத்தது பக்கத்தில் இருக்கிறது ரைட் கிளிக். இது ரைட் கிளிக் பட்டன் சொல்லுவோம். ஸோ லெஃப்ட் கிளிக் பட்டன், ஸ்க்ரால், ரைட் கிளிக் பட்டன். சரிங்களா? இந்த 2 லெஃப்ட் கிளிக்லேயும் ரைட் கிளிக்லேயும் ஒரு வித்தியாசம் என்னென்னா, நம்ம எப்போவுமே ஒரு அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுறதுக்கு லெஃப்ட் கிளிக் தான் யூஸ் பண்ணுவோம். அந்த லெஃப்ட் கிளிக்கை 2 விதமாக யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று சிங்கிள் கிளிக், இன்னொன்று டபுள் கிளிக். சிங்கிள் கிளிக்குன்னு பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகும், அந்த அப்ளிகேஷன் செலக்ட் ஆகும். டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா அதே அப்ளிகேஷன் மேலே அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். ஸோ சிங்கிள் கிளிக் பண்ணால் செலக்ட் ஆகும், டபுள் கிளிக் பண்ணால் அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் ஆகும். ரைட் கிளிக் எதுக்குன்னா, இப்போ ரைட் கிளிக் எப்போ யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு அப்ளிகேஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும். அது எந்த ஸ்டோரேஜ் லொக்கேஷனில் இருக்குது, அதுக்கு ஃபைல் லொக்கேஷன்ஸ், அப்புறம் அதோடய ப்ராப்பர்ட்டிஸு, சைஸு, ஃபர்தர் டீட்டெயில்ஸ் அந்த சாஃப்ட்வேர் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்போ அது ரைட் கிளிக் யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட்டு டெஸ்க்டாப் மேலே ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிஃப்ரெஷ் பட்டன் இருக்கும். நீங்கள் கம்ப்யூட்டர் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணியிருந்தீங்க, கண்டினியூஸாக 3 to 4 ஹவர்ஸ்னால் இன் பிட்வீன் சம் 5 to 10 minutes 15 minutes ஒரு 1/2 an hour ஒன்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும்னா சிஸ்டமை ரீஃப்ரெஷ் பண்ணணும். அப்போ அது ஹீட் ஜென்ரேட் ஆயிருந்தாலும் கூல் ஆகும் கொஞ்சம். அப்போ ஃபங்க்ஷன்ஸ் நார்மலாக இருக்கும், ஹேங் ஆகாது. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் இந்த ரைட் கிளிக் பட்டன்ஸை யூஸ் பண்ணுவாங்க. மவுஸ் ஹேண்டில் பண்ணும்போது கிளிக், டபுள் கிளிக், சிங்கிள் கிளிக்குன்னா அது லெஃப்ட் கிளிக்கை தான் பாயிண்ட் பண்ணும். லெஃப்ட் கிளிக்குன்னு அர்த்தம். இப்போ ஏதாவது உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் ரைட் கிளிக் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஸோ ரைட் கிளிக் அப்படின்ட்டு அவங்க நேம் சொல்லும்போது தான் நாங்கள் ரைட் கிளிக் யூஸ் பண்ணணும். ஜஸ்ட் கிளிக் அப்படின்னு சொன்னால் நீங்கள் லெஃப்ட் கிளிக் தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? ஸோ அகெயின் லெஃப்ட் கிளிக், ரைட் கிளிக், ஸ்க்ரால் பட்டன், இதுதான் மவுஸ் ஆப்ரேஷன்ஸ். இந்த மவுஸ் ஆப்ரேஷன்ஸ் நீங்கள் எப்படி பழகிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணுன்னா பெயிண்ட் யூஸ் பண்ணலாம். நீங்கள் பெயிண்ட் ஓப்பன் பண்ணி ட்ராயிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு லெஃப்ட் கிளிக், ரைட் கிளிக், ஸ்க்ராலு இந்த ப்ராக்டிஸ் எல்லாம் மவுஸோட யூஸ் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ப்ராக்டிஸ் ஆகிடும்.